இசை நாடகம் என்று என்கின்ற தொடரிலே முதலிலே இயலில் ஆரம்பிக்க இருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் அடுத்து இந்த அரங்கத்திலே அரங்கேற இருக்கின்றது கவிதா நிகழ்வு. இந்த கவிதா நிகழ்வு என்பது 21ஆம் நூற்றாண்டினுடைய ஈழத்து கவிதை உலகினுடைய வரலாற்றையும் 21ஆம் நூற்றாண்டினுடைய இலக்கிய போக்கு வரலாறுகளையும் அந்த காலத்தில் வாழ்ந்த படைப்பாளிகளுடைய கவிதைகளுடைய பிரசன்னத்தினூடாக பார்க்கின்ற ஒரு பரிச்சாத்து முயற்சியாக இந்த அரங்கிலே அரங்கேற இருக்கின்றது. அதனை நெறியாழ்கை செய்திருக்கிறார்கள் எங்களுடைய சமூகவியல் துறையினுடைய சிரேஷ்ட விரிவுரையாளரும் இன்றைய எங்கள் ஈழத்து இலக்கியத்தினுடைய ஒரு முக்கிய படைப்பாளியாகவும் கருதத்தக்க மதிப்புக்குரிய திரு ராஜேஷ் கண்ணன் அவர்கள் அவர்களோடு இணைந்து அதை நெறியாழ்கை செய்திருக்கிறார். தமிழ் துறையினுடைய விரிவுரையாளர் ஈழத்தினுடைய இலக்கிய படைப்பாளிகளில் ஒருவராக அடையாளப்படுத்தத்தக்க திரு அஜந்தகுமார் அவர்கள் இருவருடைய நெறிப்படுத்தலிலே இந்த அரங்கத்திலே வர இருக்கிறார்கள். தமிழ் சிறப்பு கலையை பயிலுகின்ற 18 மாணவர்கள் ஈழத்து கவிஞர்களுடைய கவிதைகளினூடாக உங்களை தரிசிக்க இருக்கிறார்கள். அவர்களை அன்பாக நாங்கள் அரங்குக்கு அழைக்கின்றோம். கவிஞர்களுடைய கவிதைகளினூடாக கவிதா நிகழ்வினூடாக உங்களை தரிசிக்க இருக்கிறார்கள். இப்பொழுது அரங்கம் கவிதா நிகழ்வுக்காக திறக்கிறது. விடுதலை. இதுவே மனிதன் அவாவி நிற்கும் உன்னதம். விடுதலையை வேண்டாத மனிதர்கள் இல்லை. விட்டு விடுதலையாகி நிற்பாய் அந்த சிட்டுக்குருவியை போலே என்றான் பாரதி. களையறுத்தல், விலங்கொடித்தல், சிறகு விரித்தல் இவற்றுக்கான எத்தனங்களே வாழ்வின் நகர்ச்சி. அதுவே வாழ்வின் வெற்றியும் கூட. இலட்சியங்களை வரித்துக் கொண்ட எந்த கவிஞனும் எந்த கலைஞனும் எந்த எழுத்தாளனும் விடுதலையை சுகிக்கவே விரும்பினான். மானிடத்தை பிணித்து வைத்த தலையின் கயிறுகளை அறுத்தறிய ஆசை கொண்டான். விடுதலையை சுவைக்க வழிபகர்ந்தான். சிந்தியை விரித்தான், கனவு கண்டான். தம்மை பிணித்த நெடுநாள் சுமை களைதல் விடுதலை என்றான் நம் கவிஞன். சிந்தி இறைத்த சிறிய துணுக்கு வகை, சிந்தி இறைத்த சிறிய துணுக்கு வகை, இப்படியான எல்லாவற்றையும் சேகரித்து மூட்டை கட்டி அந்த முழு பாரம் கண் பிதுக்க, அந்த முழு பாரம் கண் பிதுக்க காட்டு வழியில் பயணம் புறப்பட்டோம். காட்டு வழியில் பயணம் புறப்பட்டோம். மூட்டை முடிச்சு இலாதார் ஆட்டி நடந்தார் இரண்டு வெறும் கையும், மூட்டை முடிச்சு முதலியன இல்லாதார் ஆட்டி நடந்தார் இரண்டு வெறும் கையும். பாதை நடையின் பயணத்துயர் அறியா, பாதை நடையின் பயணத்துயர் அறியா, மாதிரியில் அந்த மனிதர்கள் நடந்தார்கள். ஆபிதிக்க மனிதர் போல் நடந்தார்கள். மற்றும் சிலரோ வலிமையுள்ள ஆயுதங்கள் பற்றி முயன்று பகை களைந்து மேலேறி மேலேறி விண்வெளியில் எட்டி வெளிச்செல்லும் முன்பாக மந்தரையில் வானவனப்பை சமைப்பதற்கும் வானவனப்பை சமைப்பதற்கும் வாய்ப்பை சமனாய் சுகிப்பதற்கும் வாய்ப்பை சமனாய் சுகிப்பதற்கும் ஏய்ப்பை ஒழித்தே இணைந்து நடப்பதற்கும் நெஞ்சம் இணைந்தார் நிகழ்த்தினார் நீள் பயணம், நிகழ்த்தினார் நீள் பயணம். பின்முதுகிற் பார பெருமை இல்லாதவர்கள் இத்தனையும் செய்தார், பின்முதுகில் பார பெருமை இல்லாதவர்கள் இத்தனையும் செய்வார், இன்னும் செய்ய எத்தனிப்போம் என்றார், இன்னும் செய்ய எத்தனிப்போம் என்றார். இவை கண்டும் நாமோ, இவை கண்டும் நாமோ 2000 ஆண்டு பழைய சுமை அத்தனையும் சற்றே இறக்கி சளி பகற்றி ஓய்வு பெற்று ஓய்வு பெற்று புத்தூக்கம் எய்தி புறப்படவும் எண்ணுகிறோம், புத்தூக்கம் எய்தி புறப்படவும் எண்ணுகிறோம். மேலிருக்கும் மூட்டை இறக்கி அதை அவிழ்த்து கொட்டி உதறி குவிந்திருக்கும் கூலத்துள் வேண்டாத குப்பை விலக்கி மணி பொறுக்கி
அப்பாலே செல்லும் அறிவு விழிப்பென்பதோ சற்றேனும் இல்லோம், சற்றேனும் இல்லோம். சலிப்பும் வலிப்பும் விழ பின் முதுகை பாரம் பெரிதும் இடர்படுத்த, சலிப்பும் வலிப்பும் விழ பின் முதுகை பாரம் பெரிதும் இடர்படுத்த, உருகுறோம் உருகுறோம் ஓயாமல் உருகுறோம். பரந்த உலகூர் பலரும் சுமையை குறைத்து படிப்படியாய் சுமையை குறைத்து சிறிதாக்கி கைப்பைக்குள் வைத்து காரியங்கள் ஆற்றுகையில், காரியங்கள் ஆற்றுகையில் வெற்று கைகொண்டும் வியப்புகளை நிகழ்த்துகையில் புத்தி நுட்பம் செய்கை நுட்பம் போக்கு நுட்பம் என்பவற்றால் சித்தி பல ஈட்டி செகத்தினையே ஆக்குகையில், செகத்தினையே ஆட்டுகையில் நாங்கள் எனிலோ நலிந்து மிக இறங்கி பின் முதுகை பாரம் இடர்படுத்த, உருகிறோம் உருகிறோம் ஓயவில்லை உருகிறோம். வேண்டாத குப்பை விலக்கி மணிபெருக்கி அப்பாலே செல்லும் அறிவோ குறைவு, அப்பாலே செல்லும் அறிவோ குறைவு. ஓ ஓ 2000 ஆண்டு பழைய சுமை எங்களுக்கு, பண்பாட்டின் பேரால் பலசூலி எங்களுக்கு, பண்பாட்டின் பேரால் பலசூலி எங்களுக்கு. தனி மனித விடுதலை, சமூக விடுதலை, தேசத்தின் விடுதலை, மனித குலம் முழுமைக்குமான மானிட விடுதலை. விடுதலைக்காய் மனித குலம் கொடுத்த விலைச்சுமை அதிகம், மிக அதிகம். இலக்கியங்கள் மானிட விடுதலையை பேசின, விதந்துரைத்தன, வீறு கொள்ளச் செய்தன. 101 கால நகர்வில் விடுதலையின் நித்தனங்கள் எப்படியெல்லாம் கிளைத்தன. எழுச்சியாய் வீழ்ச்சியாய், ஏற்றமும் இறக்கமுமாய், எத்தனை எத்தனை முனைப்புகள். விடுதலை, விடுதலை, மானிட விடுதலை. கேட்க இருப்பவை கவிதையில் பதிந்த காலங்களாய் விரியவிருப்பவை. 101 விடுதலை வீணவாவை கவிதையில் பொதிந்தளிக்கும் அரங்க முயற்சி இது. கழிந்து போன ஒரு 100 துயரம் விடுதலை நோக்கி அந்த 100 மனிதர்களிடம் விதைத்துவிட்ட உத்வேகத்தின் வரலாற்றின் ஒரு வெட்டுமுகம் இது. கடந்து போன 100 கற்றுத்தந்த மானிட விடுதலையின் வடிவங்கள் பன்முகமானவை. அதை பாடிய இலக்கியங்களும் பல்வகையானவை. அந்த விடுதலையை தங்கள் வீணவாக்களாக கொண்ட கவிஞர்கள் பெற்பலர். கவிஞர்கள் அவாவிய மானிட விடுதலையின் பரிமாணங்கள் இங்கு தெரியும். பதப்பெருக்கைகளாய் அவை உங்கள் காதுகளை சங்கமிக்கும் உணர்வூட்டும். இலங்கை மணி திரு நாடுங்கள் நாடே, இந்த இனிய உணர்ச்சி பெற்றால் இன்பவு டே. இலங்கை மணி திரு நாடுங்கள் நாடே, இந்த இனிய உணர்ச்சி பெற்றால் இன்ப வீடே. மாவலி கங்கை எங்கள் வளநதியே, அருள் மண்ணு சிவனொளி பாதமங்கள் மேல ஏ. மாவலி கங்கை எங்கள் வளநதியே, அருள் மண்ணு சிவனொளி பாதமங்கள் மலையே. புவலஞ்செய்கதீரை எங்கள் தலமே, புவலஞ்செய்கதீரை எங்கள் தலமே. இதை போற்றி புகழ்ந்தால் வரும் பெருநலமே. முத்து குளிக்க நல்ல துறைகள் உண்டு, ஒளி முதிர்ந்த மணிகள் தர சுரங்கமுண்டு. முத்து குளிக்க நல்ல துறைகள் உண்டு, ஒளி முதிர்ந்த மணிகள் தர சுரங்கமுண்டு. தித்திக்கும் நறுங்கனி சோலைகள் உண்டு, தித்திக்கும் நறுங்கனி சோலைகள் உண்டு. எங்கள் தேசத்தில் பொன் விளையும் பூமியும் உண்டு, எங்கள் தேசத்தில் பொன் விளையும் பூமியும்
சிங்களவர் செந்தமிழர் முகமதியர் செல்வ புதல்வர்க்குரு தாய்நாடு என்று பாடிய கவிஞனின் காலமொன்றில் இலங்கை மணித்திரு நாடென்றோம் இலங்கும் நித்திலத்தின் பெருமை சொன்னோம் வளங்கள் விஞ்சும் தாய் பெருமை வாய் நிறந்து பாடி மகிழ்ந்துரைத்தோம் புகழ்ந்துரைத்தோம் இலங்கை வளம் கேளாத செவி என்ன செவியோ இரும்பாலே செம்பாலே செய்திட்ட செவியோ என்றுரைத்து களிப்புற்றோம் பெருநிலங்களை காவு கொள்ளும் வல்லமை சிறுநிலங்களுக்கு வாய்த்திருந்தது பெருநிலங்களை காவு கொள்ளும் வல்லமை சிறுநிலங்களுக்கு வாய்த்திருந்தது பேரரசின் பாதங்களுக்கு பாதணிகளோடு பாத பூசை செய்தோம் நசிந்து கிடக்கும் நிலை வந்தது களை இழந்தோம் கடல் கடந்து வந்த கனத்தை இருள் சூழ்ந்த காலம் ஒன்றில் நாம் இருந்தோம் அந்நியம் என்று ஒதுக்கிவிடும் அளவுக்கு அது ஒன்றும் தந்துவிட மறுக்கவில்லை எம்மவர்க்கு தந்துவிட்டு போனவை தாராளம்தான் தாராளம் மிக தாராளம் கல்வி செழித்து கருந்தனமாக கண்டம் கடந்து கீர்த்தி மிகச்சிறந்து பெண்கள் கற்றுயர்ந்து பெருமை பெற்றார் பெரும் பண்பாடு கண்டுயர்ந்தார் இங்கிலீஷார் உடை இங்கிலீஷருக்கே எழில் எங்களுக்கோ அது அவலட்சணம் தங்கு சுதேசிகளுக்கு தங்கு சுதேசிகளுக்கு சுய உடைதான் வடிவாமடி சங்கமின்னே இங்கிலான் தேயத்துக்கேகி இங்கிலான் தேயத்துக்கேகி கலை பயில் இலங்கையின் வாலிபர் தங்களுள்ளே இலங்கையின் வாலிபர் தங்களுள்ளே தங்கும் புகழாளர் எண்ணற்கு தங்கும் புகழாளர் நம்மவர் எண்ணற்கு சாட்சியும் வேண்டுமோ சங்கமின்னே வட்டு நகர் செமினரி இறந்த பின்னே வட்டு நகர் செமினரி இறந்த பின்னே வாஹா உயர்கல்வி வாஹா உயர்கல்வி மா கழுதை கட்டரும் பாகியது போல மிகவும் கரைந்து குறைந்தது சங்கமின்னே பெண்கல்வி முன்னிலும் பன்மடங்கு பெருகி பரவுத சந்தோஷம் பெண்களை கற்றிடும் பெண்களும் வீட்டிற்கு வாய்த்தல் நல் ரத்தங்கள் சங்கமின்னேம் ஏற்றம் பெற்று நாம் உயர்ந்து எடுப்பான நிமிர்வு பெற்றோம் எமது நாடு எமக்கான வாழ்வு எங்கள் வரலாறு நாம் கொண்ட பண்பாட்டு செழுமை இவற்றின் மீட்பிற்காய் உறுதி கொண்டோம் உறைவாளை எடடா என்று உரத்து கூறினோம் எமது சுதேச கலைகள் உயரும் என்று நம்பிக்கை கொண்டோம் நெடுந்தூரம் பார்த்து பயங்கள் விளைக்கும் கோபுரமும் வேட்டு கவிஞன் விளைத்த மணி மண்டபமும் வீதிகளும் நூறு தெருவும் ஆதி அறையில் அமரும் கடவுளாய் என்றோ ஒரு நாள் எழும்பும் இருந்துவார் காலனிய காலனியில் மிதிப்பட்டு சிதையும் வாழ்வு கசந்து போயிற்று காலனியம் தகர்க்க காலனியம் நீக்க கடும் பிரயத்தனம் செய்தோம் நம் பண்பாடு எது பிறரின் பண்பாடு எது சரியான சிரத்தை கொண்டோம் அந்த சிரத்தை இது தேசத்தின் செழிப்பை வியந்தோம் தேசத்தில் கவிந்த இருள் மேகத்தின் மலையெடுத்து மேலும் வளம் சேர்த்தோம்
பெய்த மழை ஏனோ பொதுவாய் பெய்யவில்லை, எல்லா நிலத்துக்கும் ஏன் செழித்து பெய்யவில்லை, இனமென்றோம் மொழியென்றோம் எங்கள் வாழ்விடம் என்றோம், என் இனமே என் சனமே ஏற்றம் என்றுரைத்தோம், ஒரு மொழிக்கான தனிப்பெருமை சட்டத்தால் தமிழ் எங்கள் ஆயுதம் என்று குரல் உயர்த்தி பாடினோம். அந்த வெள்ளையர்கள் அறவழி தவறினார், அசடற்கழகிகை அடகு வைத்தனர், இப்பூண்டுகள் தமிழையோர் புறமுதுக்கிடுகிறார், பொலிவனின் தமிழ் தரை புழுதியில் புணருகார், மூந்து எழுந்திடுக போர், முதுமொழி குருமைகள் முழுமையும் பெருக இன்றே முடிந்து ஒழிக, நீண்ட நெல் பயனிலும் நினவுகான் தமிழனே, நிஷமடா நினது தோல் வலியும் நின் புகழுமே. நம் இனம் நம் மொழி நம் நிலம் வான்கிழித்து வந்த குரல், நம் கவிஞர் சன்னதம் பொங்க கவி வடித்த காலம்.